இந்த பேல்பூரி பண்ண நமக்கு தேவையான 3 பொருள்கள் ஆனியன், ஒரு தக்காளி, ஒரு கேரட். இத 3யும் பொடிசா நறுக்கி கேரட்ட துருவி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ ஒரு மிக்ஸி ஜார்ல கொஞ்சம் 3 ஸ்பூன் வெள்ள சர்க்கரை, அது போக ஒரு துண்டு சின்ன இஞ்சி, கொஞ்சம் தேவையான அளவு புதினா அண்ட் கொத்தமல்லிய நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு மிளகாய 2ஆ கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு துண்டு சின்ன புளியவும் நம்ம இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸியில் போட்டு அரைச்சி தண்ணி ஊற்றி எடுத்துக்க போகிறோம். இதை அரைச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்படி தான் வாட்டரியாக இருக்கும், கொஞ்சம் தண்ணி கலந்துருக்கும். இது கூடவே நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம பொரியை போட்டு அதுக்கு மேலே துருவி வச்சுருக்க கேரட்டை போட்டு நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை பரப்பரன்னு இப்படி ஒரு 2 தூவு அப்படி ஒரு 2 தூவு நல்லா தூவி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்க அந்த பானி ஸ்வீட்டு வாட்டர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து மேலே அப்படியே ஊற்றி விட்டு நல்லா ஒரு ஸ்பூனை போட்டு இப்படி ஒரு 2 கலக்கு அப்படி ஒரு 2 கலக்கு அப்படியே நல்லா கலக்கி நம்ம சர்வ் பண்ண வேண்டிய தட்டில்